பெண்ணுக்கு பூ அழகு, கவிதைக்கு பொய் அழகு, தமிழுக்கு சொல்லழகு, வாழ்க்கையை ரசிக்க இயற்கை அழகு. உங்களுக்கு வாழ்த்துரைக்க எங்கள் கானாபுவி GR சேனல் அழகு. நன்றி, வணக்கம். இல்வாழ்க்கையை பிரித்த பெண்ணுக்காக ஒரு கவிதை. மகிழ்விழந்து நான் இருக்கையிலே ஒரு மனமிருந்து படைத்த பூமகளே, மனமறிந்து என்னை காதலித்து விட்டு இன்னொருவனை மனம் புரிந்து கொண்டாயே. இனிமேல் உன்மேல் சினம் காட்டி என்ன பயன்? உன்னை சிதைப்பதில் எனக்கு என்ன பலன்? சதிவலை பின்னிய சண்டாளி பெண்ணே, சல்லடையாய் துளைத்து விட்டாயடி என் இதயத்தை. காதல் சாக்கடையில் விழுந்தேன் நானடி. பெண்களை நம்பாதே என்று பெரியவர்கள் சொன்ன வாக்கு உண்மையாகிவிட்டது. என் வாழ்க்கை பேரறிவிற்கு காரணம் நீதானே. என்னை வசப்படுத்திய வார்த்தைகளும் பொய்தானே. இழிவான மனித பிறப்பிலே இல்லற வாழ்க்கை தேடி காதலிப்பது குற்றமா, இல்லை உன் போல் இதயமில்லா பெண்ணை தேர்ந்தெடுத்தது குற்றமா என்பதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் இளைஞர் பெருமக்களே. நன்றி, வணக்கம். அடுத்து வீணாக விருந்தான வாழ்க்கையை பற்றி ஒரு கவிதை. ஏட்டினிலே பாட்டெழுதி இன்னலை தீர்க்க முடியல. இல்லற வாழ்க்கை எப்பொழுது எது நடக்கும் என்று யாருக்கும் தெரியல. வீட்டிலே நடக்கும் கதை வெளியில் சொல்ல முடியல. வேண்டி வேண்டி சேர்த்தாலும் கையில் காசும் சேரல. வீதியிலே வந்து அழுதா வேதனை தீருமா? வேண்டி வேண்டி நினைத்தாலும் விதியை மாற்ற முடியுமா? பாதியிலே வந்த வாழ்க்கை பரிதாபம் ஆச்சிடா. பட்ட கஷ்டம் எல்லாமே வீணாக போச்சிடா. முத்தி வரும் மேனிக்கு மூவேட சோறுமா? முறையாக இது இல்லைன்னா எல்லாம் வாழ முடியுமா? பக்தி பியானம் எல்லாம் பகல் வேஷம் மாட்டமா? பகட்டுக்காக வாழ்ந்த வாழ்வு பச்சை தண்ணியாக போச்சுமா? படைத்தவன் மேல் பழி சொன்னா பந்தம் பாசம் வளருமா? பழி சுமக்கும் வாழ்விலே எல்லாம் வீணா போகுமா? எளியவரும் வழியவரும் ஏகவாசனம் பேசுகிறான். இதயத்திலே சத்தமில்லாம் எல்லாம் ஒரு நாள் அடங்கி போகிறான். நன்றி, வணக்கம் அன்பர்களே.